தலைநகர் லீ ரப்பர் கட்டிடத்தின் பின்புறமுள்ள ஒரு கட்டுமான தளத்தில் சுவர் இடிந்து விழுந்ததில் வங்காளதேச தொழிலாளி ஒருவர் கடுமையாக காயமடைந்தார். நேற்று பிற்பகலில் நிகழ்ந்த அச்சம்பவத்தில் அவ்வாடவரின் வலது கை கால் முறிந்தது. ஸ்காஃபோல்டிங் எனப்படும் சார்கட்டு சரிந்த போது இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டவரை தீயணைப்பு மீட்பு படை வருவதற்கு முன்பாகவே அங்கிருந்த பொதுமக்கள் காப்பாற்றி வெளியே கொண்டு வந்தனர். பிறகு அவர் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டார். சம்பவ இடத்தில் வேறு யாரும் சிக்கிக் கொண்டிருக்கின்றார்களா என்பதை கண்டறிய அதிகாரிகள் முழு சோதனை நடத்தினர். பின்னர் பாதுகாப்பு நடவடிக்கையாக அங்கு தடுப்பு போடப்பட்டது. கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் the largest northern international Deepavali expo CRC South Kada Chinese Recreational Club கூலிம் கடாவில் மற்றும் பிக் இந்தியா தீபாவளி எக்ஸ்போ ஜோர் எடிஷன் டாப்பன் ஷாப்பிங் சென்டர் தப்ரா ஜோ பார்வில் ஒரே நேரத்தில் 2 இடங்களில் நாட்டின் தலை சிறந்த ஆன்லைன் மற்றும் ஹோல்சேல் வெண்டர்ஸுடன் லேட்டஸ்ட் டிசைன் எக்ஸ்க்ளூசிவ் பொருட்களுடன் தீபாவளிக்கு தேவையான அனைத்தும் மிக விமர்சையாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தொடங்கியாச்சு. CRC கூலிம் கடா மற்றும் டாப்பன் தப்ரா ஜோ பார்வில்.